கடலைப்பருப்பு சட்னி. மாடலில் கடலைப்பருப்பை தேவையான அளவு போட்டு நன்கு வறுத்து கொள்ளவும். நான் ஒரு டம்ளர் போட்டிருக்கேன். நன்கு வறுத்து கொள்ளவும். பின்பு தட்டில் எடுத்து வைத்துவிட்டு பின் வானலில் அரை ஸ்பூன் கொத்தமல்லி, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, 2 மிளகாய், காரத்துக்கு ஏற்ப பூண்டு, புளி தேவையான அளவு போட்டு நன்கு வறுத்து கொள்ளவும். வறுத்து வைத்த கடலைப்பருப்புடன் இது மசாலாவை சேர்த்து உப்பு சேர்த்து தண்ணீர் தேவையான அளவு ஊற்றி நன்கு அரைத்து கொள்ளவும். கடலைப்பருப்பு சட்னி தயார்.